ஃப்ரெண்ட்ஸ் இப்போ டீ போட போகிறோம். இப்படி தான் ஆன் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இது இப்படி ஆன் பண்ணிவிட்டு டீ போடுறதுக்கு பாத்திரம் வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இஞ்சி போட போகிறேன். இஞ்சி ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டேன். இஞ்சி, கொத்தமல்லி, லைட்டாக டீ தூள். ரொம்ப தொண்டை வலிக்குது. இந்த மாதிரி போட்டால் எனக்கு சரியாகும். லைட்டாக தேன் ஊற்றிட்டு குடித்தா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. எல்லாத்தையும் சேர்த்து கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டுட்டு குடித்தா தொண்டை வலி போயிடுது. சூடாக ஒரு டீ போட்டாச்சு, 1/2 கிளாஸு. இனிமேல் கொடுக்க வேண்டியதா. என்னோடய டீ டைம் பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் 12:20. இன்றைக்கி லீவு, ரமதான் டியூட்டிங்கிறதுனால. ஸோ நாளையிலேருந்து டியூட்டி நைட்டு ஸ்டார்ட் ஆகுது.